ஃபேக்ட் நம்பர் 4. பொதுவாகவே கமர்ஷியல் ஏரோப்ளேன்லாம் ஏன் ஒயிட் கலர் பெயிண்ட் அடிக்கிறாங்க? அதுக்கு முதல் ரீசன், மற்ற கலரை விட ஒயிட் கலர் ஹீட்டை அவ்வளோவா அப்சர்வ் பண்ணாது. அது மட்டும் இல்லாமல் ஒயிட் கலர் சன்லைட்டில் நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால ஃப்ளேன் எங்கேயாச்சும் விபத்துக்கு ஆளானாலும் ஃப்ளேனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மற்ற கலரை பெயிண்ட் பண்ணுறத விட ஒயிட் கலரை பெயிண்ட் பண்ணால் ரொம்ப சீப்பஸ்ட்டாக இருக்கும். வேறு கலர் பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ரா கலர் ஆட் பண்ணுவாங்க. அதனால வெயிட் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். வெயிட் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறனால ஃபியூல் அதிகமாக பேர்ன் ஆகும். ஃபியூல் அதிகமாக பேர்ன் ஆகிறங்காட்டி ஃபியூல் அதிகமாக தேவைப்படும். இதுக்காக காசு அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால தான் பல கமர்ஷியல் ஃப்ளைட் ஒயிட் கலர் அதிகமாக இருக்குது.